இப்போ நாங்கள் காட்ட போகிறது என்னென்னா டாப் 5 ஹைட் பிளேசஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது கல்ஹாரி மேப்பில் பார்க்க போகிறோம். அது ஒருத்தர் கீழே இது பண்ணியிருந்தாரு, கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நான் பார்த்தேன் ப்ரோ. அதனால உங்களுக்காகவே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதெல்லாம் நாங்கள் எடுத்து போட பார்க்குறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, கல்ஹாரி மேப்பில் நாங்கள் இறங்க போகிறோம். கல்ஹாரி மேப் ரெஃப்ரட்ரியில் இறங்குவோம் முதல்ல. ஓகே, மேமூத்தில் பார்ப்போம். மேமூத்தில் ஏதாவது மேமூத்தே ஒரு ஹைட் பிளேஸ் மாதிரி தான். ஸோ மேமூத்துலேயே ஒரு ஹைட் பிளேஸா அப்படின்னு மாதிரி. ஆமாம், மேமூத்து. ஆனால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. டங்குலாம் தூட்டுருங்க. அங்கே ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஆமாம். ஓகே, நான் உங்களுக்கு இப்போ மேமூத்தில் இருக்கிற ஃபர்ஸ்ட் ஹைட் பிளேஸ் போகலாம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நாளைக்கு லைக் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லி இறங்குறோம். உங்களுக்கு இருக்கிற இந்த ஹைட் பிளேஸ், ஃபர்ஸ்ட் ஹைட் பிளேஸ் இங்கே பாருங்கள். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு குட்டி குட்டியாக ஓட்ட மாதிரி இருக்கும் guys. இந்த ஓட்டைக்குள்ளே பூர முடியாது. என்னதான் நீங்கள் பண்ணீங்கனாலும் ஆமாம், இது பூர முடியாது. ஆனால் பக்கத்துலேயே ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ள இப்படி உக்காந்துட்டு உள்ள போயிட்டீங்கன்னா இப்படியே உக்காந்துட்டீங்கன்னு வைங்க guys. ஒரு கன் எடுத்துட்டு எல்லாத்தையும் இப்படி இப்படின்னு குத்திடலாம். ரொம்ப ஈஸி தான். இதுதான் ஃபர்ஸ்ட் ஹைட் பிளேஸ். செகண்ட் ஹைட் பிளேஸ் எங்க பார்க்க போறோம்னா ரெஃப்ரட்ரியில தான். 4 ஹைட் பிளேஸும் ரெஃப்ரட்ரியிலே இருக்கு. ஆனால் நீங்கள் உங்களால் இந்த இடத்துல இப்போ தூங்க முடியாது, அது எந்திரிக்க முடியாது guys. ஆனால் நீங்கள் இந்த இடத்துல உக்காந்துட்டே தான் இருக்கணும். ஸோ அடுத்த ஹைட் பிளேஸ் பார்க்கலாம். வாங்க அடுத்த ஹைட் பிளேஸ் போகலாம். அதில் கன்னெல்லாம் எடுத்துக்குவோம். ஃபுல் லூட்டோடு நீங்கள் அடிக்கணும். நாங்கள் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்கிறோன்னு இருந்தோம். ஸோ டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இந்த வீடியோவோட டிப் அண்ட் அது என்னென்னா ஃபுல் லூட் எடுங்க. ஃபுல் லூட் எடுத்துகிட்டு அப்புறம் அடிக்க போங்க. அப்புறம் உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ க்ளோவால்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. க்ளோவால் மெயினுங்களே, க்ளோவால் தான் ரொம்ப மெயின். போன வீடியோவில் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சொல்ல நம்ம தப்பாக சொல்லிட்டோம், மன்னிச்சுக்கோங்க. ஓகே, ஒரு ஸ்னைப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஹைட்டில் நீங்கள் போகிறீங்கன்னா ஸ்னைப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஹைட் பிளேஸில் இந்த மாதிரி நீங்கள் ஹைட் பிளேஸ் போனால் மெயினாக ஸ்னைப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்னைப்பர் தான் மெயின் guys. ஸ்னைப்பர் தான் மெயின். என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு இந்த இடத்துல பேக் இருக்கான்னு கேட்கறதுனால இருக்குது. ஸோ லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டங்கு நம்பிச்சுட்ருங்க. ஸோ ஏதாவது இங்கே கார் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கோங்க guys. காரும் இல்லை. சரி, ரெஃப்ரட்ரிக்கு போகலாமா? ரெஃப்ரட்ரிக்கு போகலாம் guys. ரெஃப்ரட்ரிக்கு போகலாம். இங்கே ஒரு ஜிப்லைன் இருக்குது, அது பிடிச்சி போயிடலாமான்னு பார்க்கலாம். போகலாம். ஓகே guys, ஓகே. லைக் நாங்கள் பார்த்தோம். லைக் அது எவ்வளோ இருந்துச்சுப்பா? தெரில, ஒரு 3-4 ஆமாம், ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு guys. ஒரு நாங்கள் நேற்று டார்கெட் 20 சொன்னோம், இன்றைக்கி 25 guys. 25 தான். இந்த டைகர்ட்டும் 20 தான். பிகாஸ் போன வீடியோவில் ரொம்ப கம்மியாக கிடச்சிருந்துச்சு. இந்த வீடியோவில் 20 கொடுத்தாலே ஓகே சரியா ஒன்றும். ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கம்பல் பண்ணல. சப்ஸ்கிரைப் சரிங்க. ஸோ ரெஃப்ரட்ரியில் இருக்கிற ஹைட் பிளேஸ் பார்ப்போம். இப்போ நம்மளோட இந்த ஹைட் பிளேஸ் பார்க்க போகிறோம். செகண்ட் ஹைட் பிளேஸ். நீங்கள் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அந்த இந்த கன் இல்லாமன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காகவே நாங்கள் கஷ்டப்பட்டு மேக் பண்ணியிருக்கோம். ஆனால் காப்பின்லாம் சொல்லிடாதீங்க. இது ரொம்ப நாங்கள் கொஞ்சம் கண்டுபிடிச்சிருக்கோம். கஷ்டப்பட்டு மேக் பண்ணது. ஓகே, இந்த பிரிட்ஜ் அப்படியே தாண்டிட்டு போயிட்டே இருங்க guys. பிரிட்ஜில் தான் ஒரு ஹைட் பிளேஸ் இருக்குது. இவ்வளோ கூப்பிட்டுலாம் ஃப்ரெண்டை இங்கே வாடா அப்படின்னா வர மாட்டேங்கிறான். சரி, பார்த்துக்கோ விடு. ரைட்டு, இப்படியே இங்கே வந்து உக்காண்டிங்கன்னு வைங்க guys. இப்படி உக்காந்துருந்தோம். இங்கே வந்து தழுக்கா இப்படி வந்து உக்காண்டிங்கன்னு வைங்க. எவனாக இருந்தாலும் ஸ்கோப் இட்டு அடி நடிச்சிடலாம் guys. அடி நடிச்சிடலாம்.
எவனா இருந்தாலும் சுற்றி அடிக்கலாம். இதுதான் உங்களோட செகண்ட் ஹைட் பிளேஸ். ஹைட் பிளேஸ் வந்துட்டு வாங்க இந்த இடத்துல இருந்து போகலாம். இங்கே நீங்கள் எந்திரிக்கிறது கஷ்டம். நம்ம எந்திரிக்கவும் முடியாது. படுத்திங்கன்னா யாருக்கும் தெரியாது. ஆனால் படுக்கிறது மெயின். இங்கே எடுத்தாச்சு. தனியாக தான் வந்திருக்காரு போல இருக்கு. ஆமாம், அப்போ தனியாக தான் வந்திருக்காரு. பாவம். சோலோ வர்சஸ் 2 போடலான்னு வந்திருக்காரோ நினைக்கிறேன். இங்கே ஒரு ஆப், இங்கே ஒரு இது இருக்குது. இங்கே ஒரு ஹைட் பிளேஸ். நான் என்னோடய ஃப்ரெண்டை கூப்பிட்றேங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு 2 பேர் தான் ஒரு ஸ்குவாட் உட்கார முடியாது கைஸ். ஒரு டுவோ வேணால் உட்காரலாம். இந்த இடத்துல இப்படி ஏறிட்டு இப்படியே வரணும் கைஸ். தழுக்கா இப்படி வந்து இங்கே இப்படி உட்காந்துட்டீங்கன்னு வைங்க, யாருக்குமே தெரியாது. ஆனால் இது பக் இல்லை, ஒரு ஹைட் பிளேஸ் தான். பக் இல்லை கைஸ், பக் இல்லை, ஹைட் பிளேஸ். ஃப்ரெண்டை கூப்பிட்டு, ஆனால் உங்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரி உட்காருங்க. இந்த மாதிரி உட்காந்துருங்க. யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஸ்கோப் வச்சிட்டாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. பாருங்கள், என்னோடய ஃப்ரெண்டு வரான். இப்போ இங்கே எவ்வளோ பேர் உட்காரலான்னா ஒன்லி டுவோ தான் கைஸ். டுவோ தான் உட்கார முடியும். ஸ்குவாட் உட்காந்தோன்னா கீழே விழுந்துருவோம் கைஸ். ஓகே. நெக்ஸ்ட் ஹைட் பிளேஸை பார்ப்போம். நெக்ஸ்ட் ஹைட் பிளேஸ் இந்த இதில் ஏறிடுங்க. பாட்டில் ஸ்ட்ரைட்டாக தூக்கிங்க கைஸ். மேலே ஸ்ட்ரைட்டாக தூக்கி கரெக்டாக இந்த மாதிரி வைங்க. இந்த மாதிரி கரெக்டாக இந்த மாதிரி ஒரு ப்ரொசிஷனில் வச்சு அப்படியே கொஞ்சம் கீழே வருவீங்க. ஆனால் உங்களுக்கு நல்லா இது இருந்துச்சுன்னா வைங்க, இப்போ ப்ராக்டிஸ் இருந்துச்சுன்னா கரெக்டாக மேலே போயிடலாம். நாங்கள் இந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா கரெக்டாக போயிடலாம். ஆனால் நம்ம ஃப்ரெண்டு மேலே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது அவர் மேம் போயிட்டார் மேலே. அதே மாதிரி நீங்களும் போங்க. இப்போது ஆனால் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணலான்னா திரும்பி அதே தான் ஆக்க வேண்டியது இருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த ஹைட் பிளேஸ் பார்க்க போகலாம். இந்த இடத்துல அப்படியே ஓடிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நம்மளோட இவர் போனார் ஃப்ரெண்டு, அந்த இடத்துல போய் பார்க்கலாம். அவர் தான் கரெக்டாக போயிருக்கார் போல இருக்கு. இருப்பா பார்க்கலாம். ஓகே, அவர் போயிருக்கார் கரெக்டாக. இந்த இடத்துல இப்படி வந்துக்கோங்க. வந்துட்டு எல்லாத்தையும் ஸ்கோப் போட்டு இது கொடுக்கலாம். ஸ்னைப்பர் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஆமாங்க, இந்த மாதிரி ஹைட் பிளேஸ்க்குலாம் வந்துருங்க. அப்புறம் இந்த இடத்துல உட்காந்துக்கலாம். ஆனால் படுக்க முடியாது. ஸ்கோப் வச்சுட்டு இங்கே உட்காந்து கூட எழுந்திரிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு நம்ம போன வீடியோவில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போன வீடியோவில் நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம்னா, நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணிங்கனாலும் அந்த கண்டென்ட் எடுத்து நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணனால தான் நாங்கள் ஹைட் பிளேஸ் எடுத்துக்கோம். ஆனால் இந்த குச்சா உங்களுக்கு நல்லா லைஃப் குறையும். என்கிட்ட பான்ஃபயர் இருக்கிறதுனால நான் கீழே குதிக்கிறேன். என் ஃப்ரெண்டுக்கு கொடுப்பேன். ஸோ குதிக்கலாம். அவுட் ஆக கூட சான்ஸ் இருக்குது. அலாக்கு இருந்தா நாக் ஆகிட்டேன். என் ஃப்ரெண்ட் எனக்கு லைஃப் கொடுப்பாங்க. நாக்கு யாருங்க என்ன அவ்வளோ உயரம். அவர் நம்மளுக்கு இந்த மாதிரி லைஃப் கொடுக்க பழகிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. ஓகே, போதும். கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கீழே போட்டுட்டோம் அவர். அப்போ நம்ம அவருக்கு லைஃப் கொடுக்கலாம். இதற்கு கொடுத்துட்டாரு. அவர் ஃபுல்லாக தான் இருக்கா? இல்லையே, புல்லட் வேறு காலி ஆயிடுச்சு. அடிக்கிறாரு. சாரி காய்ஸ். செம்மையா எமௌண்ட்டெல்லாம் போடுறாரு. சரி பார்ப்போம். நாங்கள் அந்த கேம் அவுட் ஆகிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் இதுக்கு மேலே ஏறிட்டிங்கன்னா யாருக்குமே தெரியும். ஆனால் இது உங்களால் ஏற முடியாது. ஆனால் உங்களுக்கு வந்து இப்போ பேராஷூட்லேருந்து இறங்கும் போது இந்த இடத்துல இறங்கிக்கலாம். இது ரெஃப்ரிஜரேட்டரியில் தான் இதுவும் இருக்குது. ஆனால் அங்கே ஒருத்தர் இருக்காங்க. கன் இல்லாமல் போயிடுச்சு. இல்லைனா போட்டு அடின்னு அடிச்சிருக்கலாம். ஒரு ஆண்டனா. இந்த இடத்துல இறங்கிக்கோங்க. இந்த இடத்துல இறங்குனீங்கன்னா யாருக்குமே தெரியாது. இன்னும் அங்கே ஒருத்தர் இருக்காங்க. மேலே ஒருத்தர் ஏறிட்டு இருக்காரு. இங்கே வந்து இப்படி உட்காந்துட்டிங்கன்னா யாருக்கும் தெரியாது. இப்படி உட்காந்துக்கோங்க. அவர் எப்படி அங்கே இறங்குனாருன்னே தெரியல. அவருக்கு லைஃப் கம்மியாக இருக்குப்பா, பாவம். நம்மக்கிட்ட பான்ஃபயர் வேறு போட முடியாது. சரி பார்ப்போம். அவர்கிட்ட பிஸ்டல் தான் இருக்குது. பிஸ்டல்லே சமாட்டி அடிச்சிட்டாரு. ஆனால் அவர்கிட்ட மெடிக்கெட் ஏற்றிருக்காரா?
ஆமாம் மெடிக்கெட் மெடிக்கெட் அவருக்கு எப்படி கிடச்சிருச்சு ஃபஸ்ட்டு? கீழேருந்து எடுத்துருப்பாரு. நம்ம ஃபஸ்ட்டே மேலே தானே இறங்கணும். அவர் கீழே குச்சிட்டாருங்க. ஸோ நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த இவனை போடலான்னு அதான் ஃப்ரெண்டுகிட்ட சொல்கிறேன். டே எனிமே போடுறா, அப்போ தான் நம்ம கீழே இறங்க முடியும், இல்லைன்னா நம்மளுக்கு தலையிலே வச்சிருவான் அவன். நம்ம கீழே அவர் அந்த சைட் போகிறோம். அங்கே ஒரு எனிமி இருக்கான்ப்பா, அங்கே ஒரு எனிமி இருக்கான். ஸோ சேட்ண்ணா. நோ முடிச்சிட்டாரு. இது ஒரு ஹைட் பிளேஸ் தான். இப்போ நாங்கள் மறுபடியும் வந்திருக்கோம். மறுபடியும் இந்த இடத்துல ஓடுன்னு ஓடிட்டுருக்கோம். ஏன்னா அந்த இடத்துல கிடைக்கல. இந்த இடத்துல ஒரு பேன் கிடச்சிருக்கு. மறுபடியும் ஒரு ஹைட் பிளேஸ். போன கேமும் அவுட் ஆகிட்டோம். போன கேம் நம்ம உங்களுக்கு எத்தனாவது ஹைட் பிளேஸ் போட்டிருந்தோன்னு நாங்கள் 4வது ஹைட் பிளேஸ். நாங்கள் இது பெஸ்ட், இதுதான் டாப் 10 guys, டாப் 10. இதோட வீடியோவை முடிச்சுக்கலான் இருக்கோம். ஸோ இந்த இடம்ல அந்த சைடு வாங்க. இந்த சைடு ரெஃப்ரெட்ரி இந்த சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்மையான ஹைட் பிளேஸ் இருக்கும். வெளியிலேருந்து பார்த்தா தெரியாது. வெளியிலேருந்து உள்ளே வரணும், அப்போ தான் தெரிய முடியும். அதுக்குள்ளே நீங்கள் இந்த டபுள் ஷாட் வச்சு முடிச்சு விட்ருலாம். ஸோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னத்த உங்களோட லைக் டார்கெட் 25 பெரிய விஷயம் தான் எங்களுக்கு. ஸோ இந்த இடம்ல சாரி இப்படி வாங்க. போயிடுச்சு. அங்கே இருக்காரு. இங்கே ஒருத்தர் இருக்காரு guys, இங்கே ஒருத்தர் இருக்காரு. இந்த இடத்துல ஒரு ரைட் பிளேஸ் இருக்கு. நீங்கள் இத்தனை சொன்னீங்க. இது இல்லை. இங்கேயும் ஒரு ஹைட் பிளேஸ் இருக்கு. ஆமாம், இங்கேயும் ஒரு ஹைட் பிளேஸ் இருக்கு. அங்கேருந்து மேலே கீழே குச்சிட்டிங்கன்னா அங்கேருந்து தெரியும். குளோபால் உங்களுக்கு கொஞ்சம் இந்த சைடு இல்லையா? அப்போ ரெஃப்ரெட்ரி சைடில் தான் இருக்கும். அந்த சைடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு ரைட் பிளேஸ் இருக்குது, இருங்க அது காட்டுறேன். ஆனால் இது நீங்கள் கரெக்டாக முயற்சி பண்ணால் முடியும் guys. கரெக்டாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி குதிக்கணும். ஃபோக்கஸ் பண்ணனா அவுட் தான். ஆமாம், இந்த இடத்துல அவ்வளோ டிஸ்டன்ஸ் இல்லை. இந்த ஹைட் பிளேஸோட முடிச்சுக்கலான் இருக்கோம். நாங்கள் வேற ஒரு ஹைட் பிளேஸை தேடி தான் வந்தோம். பட் இந்த ஹைட் பிளேஸோடய முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான். இப்படி வந்துட்டு அப்படியே படுத்துட்டு ஸ்கோப் எவ்வளோ வந்தாலும் பட்டு நடிச்சிடலாம் அப்படியே. ஸோ see you all in a new video. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வரட்டா தப்பா சொல்லிட்டோம், மன்னிச்சிருக்கேன்.